இந்த திருமணமான பெண்களினுடைய வலியை எத்தனை கவிதைகள் சொல்லிருக்கு. படிக்க தெரியாத ஆணிடம் கிடைக்க கூடாத புத்தகம் இந்த பெண். நீ படிக்க மறந்த புத்தகம் அல்ல பெண், நீ படித்தும் புரியாத பக்கங்கள் இந்த பெண். வாசிக்க தெரியாத ஆணிடம் வீணையாக சென்று விறகாக மாறி வருகிறாளே இந்த பெண். ஜெகன்மோகினி படத்தில் ஒரு பெண் பேய் காலை வைத்து சமைக்கிறது. பெண் பேயாக இருந்தாலும் சமைக்கத்தான் வேண்டுமா? அரண்மனையில் அந்தப்புறம், அடர்வனத்தில் லக்ஷ்மணக்கோடு, லங்காபுரியில் அசோகவனம், எங்கிருந்தால் என்ன, சிறைதானே இந்த சீதைகளுக்கு. உயர் சாதியில் பிறந்திருந்தாலும் பெண் தாழ்த்தப்பட்டவர்களாகவே நடத்தப்படுகிறார்களே. உன் உயிர் நண்பனுக்கு நண்பனாய் இருக்கிறாய், உன் அன்பு தாய்க்கு அன்பு குழந்தையாய் இருக்கிறாய், அலுவலகத்தில் அதிகாரியாய் இருக்கிறாய், எப்பொழுது எனக்கு கணவனாக இருக்க போகிறாய்? உறவுகளில் தவறு யாருடையது என்பது முக்கியமல்ல, உறவு யாருக்கு முக்கியம் என்பதுதான் இங்கு கேள்வி. உனக்கு உறவு முக்கியமாக இருந்தால் பேசலாம் வா.